ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்மி ஸ்பைசி தமிழ் கிச்சன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கம்ம வீடே மணக்கக்கூடிய நாட்டுக்கோழி குழம்பு பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்றதுனால என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்ற டிப்ஸும் பார்க்க போகிறோங்க. இப்போ நான் ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த இந்த குழம்பு வந்துட்டு நான் நல்லெண்ணெய் செஞ்சால் தாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சி வந்தோடனே இஞ்சி பூண்டு விழுந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து நாட்டுக்கோழி கழுவி வச்சுட்டு அதோடு சேர்த்துக்கலாங்க. இது முதல்ல வந்துட்டு நல்லா வதக்கிட்டு தாங்க குழம்பு வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க, கலந்து விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே கலந்து வர மாதிரி. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இந்த மசாலா எல்லாமே நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு எடுக்க போகிறோம். ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ மிளகு வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா நல்லாயிருக்கும். மிளகு வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்துடணுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல வந்துட்டு நம்ம எந்த ஒரு மசாலா பொடி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுக்கிற ஃப்ரெஷ் மசாலா மட்டும்தான். இப்போ வந்துட்டு இந்த பாத்திரத்தில் இலை பட்டை எல்லாமே போட போகிறோங்க. பட்டை, ஜாதிபத்திரி, கொஞ்சம் பூ, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாமே போட்டுட்டு அதையுமே கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இது நல்லா செவக்க வறுத்த பின்னாடி சோம்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு. 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா இதுவுமே நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக சின்ன துண்டு இஞ்சி 2 போட்டுக்கோங்க. 5 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். தேங்காய் சின்ன இதோட போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ இதை நல்லாவே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க இந்த ஃப்ரெஷ் மசாலாவை. இப்போ வந்து கோழி குழம்போடு சேர்த்துக்கிற போகிறோம். இந்த கோழி வதங்கிட்டு இருக்குல்லையா, இதோடு வந்துட்டு நம்ம சேர்த்து இதையுமே நல்லா வதக்கிட்டு போகிறோங்க. கிளறி விட்டுக்கோங்க, ஒன்றோட ஒன்று கலந்து வர மாதிரி. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி 2 நறுக்கி சேர்த்துருக்கோங்க. இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னாக்கா உடம்புக்குள்ளே இருக்க உள் காயங்களெல்லாம் ஆற்றுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. மூலம் சரியாகுங்க. அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மூலம் வந்து சரியாகும் அதுக்கு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா குழம்பு கம்மன்னு வாசனையோடு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ தாளிக்க போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, பட்டை, இலை, பூ, ஒரு ஏலக்காய் எல்லாமே கலந்து சேர்த்துக்கலாங்க. ஜாதிபத்திரி எல்லாமே. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் தாங்க போட போகிறோம். இந்த மாதிரி லாஸ்ட்டில் தாளித்து போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். 4 மிளகா வத்தல் போட்டுக்கலாம். நல்ல வாசனை கொடுக்கும் இந்த குழம்புக்கு. நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. ஆனால் வந்து கலர் மாறிடக்கூடாது. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கறி விட்டுருங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வர அளவுக்கு இது வந்து தாளிக்க நம்ம செய்யணுங்க. கை கால் குடைச்சல் இருக்கவங்க வந்துட்டு இது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்பு சரியாகும். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. உடம்பு வலி இருக்கவங்களுக்குலாம் இது வந்து நல்ல மருந்துங்க நாட்டுக்கோழி. இப்போ மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மல்லித்தலை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு டேஸ்ட்டு. இப்போ வந்துட்டு நம்ம குழம்போட சேர்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கம்மன்னு மணக்கக்கூடிய நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஸ்துமா இருக்கவங்க, மூச்சிரிப்பு இருக்கவங்க வந்துட்டு இது சேர்த்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க உடம்புக்கு. மல்லித்தலை தூவி இறக்கிடலாங்க. இப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.